போய் முத்தம் கொடுறானா கொடுத்துட்டு வந்துருவான். அங்க நம்ம ஏமாந்துருவாங்க. அங்க மானிட்டர் சின்ன மானிட்டருங்கிறதுனால ஏமாந்துறாங்க. எடிட்ல வந்து எடிட்டர் சொல்றாங்க, ஏங்க அவர் முத்தத்துக்கு சவுண்ட் எஃபெக்ட் மட்டும் தாங்க கொடுத்துருக்காரு, கிட்டக்க வரலையும் போய் அப்படின்ட்டு வந்துடுறான். சவுண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கான். நீங்க தானே கியூட்டான லவ் கேட்டீங்க. இதை என் பேரண்ட கொடுத்தா எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாரு. அவன் அண்ணன் என்னென்ன கண்ணத்துல கொடுக்க சொல்றீங்க. தம்பி சின்ன குழந்தைகளை உப்பா. ஐயோ கண்ணத்துல கொடுத்தா என் ஃபேன்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. தம்பி சின்ன குழந்தைகளை உப்பா. சின்ன குழந்தைகளை நான் அப்படித்தாங்க பண்ணேன். இது என்னது? இல்ல அவர் பண்ணது அது இல்ல எல்லாரும் பண்ணது என் பேர்ல எழுதுறீங்க அதானே? சரி என்பிடி. எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா என்னன்னா, லியோ படத்துல கூட நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஸ்டார்ஸுக்கு வந்து பிரிச்சு கொடுக்கறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுப்பா எனக்கு தெரியல. இந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேரிங்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு எவ்வளவு அது ஒண்ணு இருக்கு. பிரச்சனை வரக்கூடாதுன்னா எல்லா ஸ்கிரீன்லயும் நாங்களே இருப்போம்.